ക്ഷേത്രേ സമവേതാരുരുത്സവഃ മാമകാഃ പാണ്ഡവാശ്ചൈവ കിം അകുർവത സഞ്ജയ. സഞ്ജയ ഉവാച, ദൃഷ്ട്വാ തു പാണ്ഡവാനേകം വ്യൂഢം ദുര്യോധനസ്തദാ ആചാര്യമുപസംഗമ്യ രാജാ വചനമബ്രവീത്. പശ്യൈതാം പാണ്ഡുപുത്രാണാം ആചാര്യാണീം ച മൂം വ്യൂഢാം ദ്രുപദപുത്രേണ തവ ശിഷ്യേണ ധീമതാ. അത്ര ശൂരാ മഹേഷ്വാസാ ഭീമാർജുന സമായുധി. യുയുധാനോ വിരാടശ്ച ദ്രുപദശ്ച മഹാരഥഃ. ദൃഷ്ടകേതുശ്ചേകിതാനഃ കാശിരാജശ്ച വീര്യവാന്. പുരുചിത് കുന്തി ഭോജശ്ച ക്ഷൈവ്യശ്ച നരപുംഗവഃ. യുധാമന്യുശ്ച വിക്രാന്ത ഉത്തമൗജാശ്ച വീര്യവാൻ. സൗഭദ്രോ ദ്രൗപദേയാശ്ച സർവ ഏവ മഹാരഥാഃ. അസ്മാകം തു വിശിഷ്ടായേതാന്യബോധദ്വിജോത്തമ. നായകാ മമ സൈന്യസ്യ സംയാർഥം താന് ബ്രവീമി തേ. ഭവാന് ഭീഷ്മശ്ച കർണശ്ച കൃപശ്ച സമിതിഞ്ജയഃ. അശ്വത്ഥാമാവികർണശ്ച സൗമദത്തിസ്തഥൈവ ച. അന്യേ ച ബഹവഃ ശൂരാ മദധ്യേ ത്യക്തജീവിതാഃ. നാനാശസ്ത്രപ്രഹരണാഃ സർവേ യുദ്ധവിശാരദാഃ. അപര്യാപ്തം തദസ്മാകം ബലം ഭീഷ്മാഭിരക്ഷിതം. പര്യാപ്തം ത്വിതമേ തേഷാം ബലം ഭീമാഭിരക്ഷിതം. അയനേഷു ച സർവേഷു യഥാ ഭാഗമവസ്ഥിതാഃ. ഭീഷ്മമേവാഭിരക്ഷന്തു ഭവന്തഃ സർവ ഏവ ഹി. തസ്യ സഞ്ജനയന് ഹർഷം കുരു വൃദ്ധഃ പിതാമഹഃ. സിംഹണാലം വിനദ്യോച്ചൈ ശംഖം ദധുമൗ പ്രതാപവാന്. തതഃ ശംഖാശ്ച ഭേര്യശ്ച പണവാനക ഗോമുഖാഃ. സഹസൈവാഭ്യഹണ്യന്ത ശബ്ദസ്തു മുലോഭവത്. തത ശ്വേതൈഹയൈരുക്തെ മഹതി സ്യന്ദനെ സ്ഥിതൌ. മാധവ പാണ്ഡവശ്ചൈവ ദിവ്യൌ ശംഖൌ പ്രദധു മധുഃ. പാഞ്ചജന്യം ഹൃഷീകേശോ ദേവദത്തം ധനഞ്ജയഃ. പൗണ്ഡ്രം ദധ്മൗ മഹാശംഖം ഭീമകർമാ വൃകോദരഃ. അനന്ത വിജയം രാജാ കുന്തിപുത്രോ യുധിഷ്ഠിരഃ. നപുരസ്സഹ ദേവശ്ച സുഘോഷമണി പുഷ്പകൌ. കാശ്യശ്ച പരമേശ്വാസ ശിഖണ്ഡീ ച മഹാരഥഃ. ദൃഷ്ടദ്യുമ്നോ വിരാടശ്ച സാത്യകിശ്ചാപരാജിതഃ. ദ്രുപദോ ദ്രൗപദേയാശ്ച സർവശ പൃഥിവീപതേ. സൗഭദ്രശ്ച മഹാബാഹുഃ ശംഖാന് ദധ്മുഃ പൃഥക് പൃഥക്. സഘോഷോധാർതരാഷ്ട്രാണാം ഹൃദയാനി വ്യധാരയത്. നഭശ്ച പൃഥിവീം ചൈവ തുമുളോ വ്യനുനാദയന്. അഥ വ്യവസ്ഥിതാന് ദൃഷ്ട്വാ ധാർതരാഷ്ട്രാന് കപിധ്വജഃ. പ്രവൃത്തേ ശസ്ത്രസംപാതേ അനുരുദ്യമ്യ പാണ്ഡവഃ. ഹൃഷീകേശം തദാ വാക്യമിദമാഹ മഹീപതേ. അർജുന ഉവാച, സേനയോരുഭയോർമധ്യേ രഥം സ്ഥാപയ മേച്ഛ്യുത. യാവദേതാണിരീക്ഷേഹം യോധു കാമാനവസ്ഥിതാന്. കൈർമയാ സഹ യോദ്ധവ്യമസ്മിന് രണസമുദ്യമേ. യോത്സ്യമാണാനവേക്ഷേഹം യേതേത്ര സമാഗതാഃ. ധാർതരാഷ്ട്രസ്യ ദുർബുദ്ധേ യുദ്ധേ പ്രിയചികീർഷവഃ. സഞ്ജയ ഉവാച, ഏവമുക്ത്വാ ഹൃഷീകേശം ഗുണാകേശേന ഭാരത. സേനയോരുഭയോർമധ്യേ സ്ഥാപയിത്വാ രഥോത്തമം. ഭീഷ്മദ്രോണപ്രമുഖതഃ സർവേഷാം ച മഹീക്ഷിതാം. ഉവാച പാർഥ, പശ്യൈതാം സമവേതാം കുരുനിതി. തത്രാപശ്യ സ്ഥിതാം പാർഥ പിതാമഹാന്. ആചാര്യാണ് മാതുലാന് ഭ്രാത്രേണ് പുത്രാണ് പൗത്രാണ് സഖീം സദാ. ശ്വശുരാണ് സുഹൃതശ്ചൈവ സേനയോരുഭയോരപി.
तान् समीक्ष्य स कौन्तेय सर्वान् बन्धूनपस्थितान् कृपया परया विष्टो क्षीरन्निदमब्रवीत्। अर्जुन उवाच दृष्ट्वेवं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितम् सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति रेपचुश्च शरीरे मे रोमहर्षश्च जायते गाण्डीवं स्रंसते हस्तात् त्वक्षैव परिदह्यते न च क्षग्नोम्यवस्थातुं भ्रमतीव च मे मनः निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव न च श्रेयोनु पश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च किं नो राज्येण गोविन्द किं भोगैर्जीवितेन वा येषामर्थे काङ्क्षितं नो राज्यं भोगात् सुखानि च तैमेव स्थिता युद्धे प्राणान् त्यक्त्वा धनानि च आचार्याः पितरः पुत्राः तथैव च पितामहाः मातुलाः श्वशुराः पौत्राः श्याला सम्बन्धिनस्तथा एतान्न हन्तुमिच्छामि दृढतोऽपि मधुसूदन अपि त्रैलोक्यराज्यस्य हेतो किं नु मही कृते निहत्य धार्तराष्ट्राणां का प्रीति स्यात् जनार्दन पापमेवाश्रये तस्मान्नत्वैतानाथदायिनः तस्मान्नार्हा वयं हन्तुं धार्तराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं मत्वा सुखिनः स्याम माधव यद्यप्येतेन पश्यन्ति लोभोपहत चेतसः कुलक्षय कृतं दोषं निद्रद्रोहे च पातकं कथं न ज्ञेयमस्माभिः पापादस्मान् निवर्तितुम् कुलक्षय कृतं दोषं प्रपश्यद्भिर्जनार्दन कुलक्षये प्रणश्यन्ति गुणधर्माः सनातनाः धर्मे नष्टे मूलं कृत्स्नमधर्मोऽभिभवत्युत अधर्माभिभवा कृष्ण प्रदुष्यन्ति कुलस्त्रियः स्त्रीषु दुष्टासु वा श्रेय जायते वर्णसङ्करः सङ्करो नरकायैव कुलघ्राणां कुलस्य च पतन्ति पितरो ह्येषां लुप्तपिण्डोदकक्रियाः दोषैरेतैः कुलघ्राणां वर्णसङ्करकारकैः उत्साध्यन्ते जातिधर्मा कुलधर्माश्च शाश्वताः उत्सन्न कुलधर्माणां मनुष्याणां जनार्दन नरके नियतं वासो भवतीत्यनुशुश्रुम अहो महत्पापं कर्तुं व्यवसिता वयं यद्राज्यसुखलोभेन हन्तुं स्वजनमुद्यताः यदि मामप्रतीकारवशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युस्तन्मे क्षेमतरं भवेत्। सञ्जय उवाच एवमुक्त्वार्जुनः सङ्ख्ये रथोपस्थ उपाविशत् निसृज्य सशरं चापं शोकसंविघ्नमानसः ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे अर्जुनविषादयोगो नाम प्रथमोऽध्यायः। हरिः ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। ஜெய் சீதாராம். என்னோட பேர் ராதா பார்த்தசாரதி. நான் சுப்பிரபாத சபாலேருந்து வரேன். நமக்கெல்லாம் சுப்பிரபாதம் அப்படின்னுட்டாலே தெரியும், பகவானை எழுப்புறதுக்காக பாடின ஒரு பாடல் இல்லையா? அப்போ நம்மெல்லாம் இந்த கலியுகத்தில் வந்து எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுறா அப்படின்னுட்டா, அஜானம் அப்படின்ற ஒரு இருட்டில் எல்லாருமே மூழ்கி இருக்கோம். அப்போ அதுலேருந்து நம்மளை வந்து எழுப்பி மேலே கொண்டு வரணும் இல்லையா? அதுக்கு நமக்கு என்ன ஒரே வழி அப்படின்னுட்டா, இந்த கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம், அது மட்டும்தான் ஒரே வழி. அது பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு இடம் கிடைக்கணும் இல்லையா? சத்சங்கம் அப்படின்றது நமக்கு கிடைச்சிருத்தோம் அப்படின்ட்டா, வாழ்க்கையில் நமக்கு அதன் மூலமாக எல்லா பகவத் விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிட்டிடும். அப்படி தான் இந்த ஸ்ரீ சுப்பிரபாத சபா அப்படின்ற ஒரு சத்சங்கம், அது நமக்கு வந்து எப்படி ஒரு கோயிலில் போனால் நமக்கு எல்லாமே மனசுக்கெல்லாம் ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையா, அதை போல் அந்த ஸ்ரீ சுப்பிரபாத சபா அப்படின்றதுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னுட்டா, அங்கே எல்லா விஷயங்களுமே நமக்கு கிட்டிடும். ஒரு கதை சொல்கிறதோ இல்லை பகவத் விஷயமான எல்லாமே நமக்கு கிட்டிடும். ஸ்ரீ சுப்பிரபாத சபா எங்கே இருக்குது அப்படின்னுட்டா, பரோடா செகண்ட் ஸ்ட்ரீட் வெஸ்மாம்பலத்தில் இருக்குது. இது வந்து 1969 அந்த இயரில் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷமாக இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அது நடந்துட்டுருக்கு.
முதல்ல இது ஆரம்பித்தது வந்துட்டு எஸ் வி ரங்கா மாமாவும் பூண்டி மாமாவும் தான் இது ஆரம்பித்தா. அதுக்கப்புறமா எஸ் வி ராஜா மாமா வந்து அதை டேக் கேர் பண்ணிட்டு வந்தா. அவருக்கப்புறமா எஸ் வி உஷா மேமும் மற்ற கமிட்டியில் இருக்கிற மற்ற மெம்பர்ஸ்லாம் சேர்ந்துட்டு அதை இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கா. அங்கே முதன் முதல்ல ஸ்லோகங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தவா வந்துட்டு ஸ்ரீனிவாச தாத்தாச்சாரியார் அப்படின்ற சுவாமிகளும் தையார் ஸ்ரீனிவாசாச்சாரியார் அப்படின்றவாளும் தான் முதல்ல 1969 முதல் பேட்சுக்கு அவள் தான் வந்து ஸ்லோகங்கள்லாம் சொல்லி கொடுத்தா. இப்போவும் அவள்கிட்ட கத்துண்டவா வந்துட்டு இங்கே வந்து அந்த லக்ஷார்ச்சனை நடக்கிற சமயத்தில் வந்து அவள் அந்த கத்தியங்கள்லாம் வாசிக்கும் போது நமக்கு பார்க்கறதுக்கே ஒரே பிரமிப்பாக இருக்குது. அதே போல் அதுக்கப்புறமா சக்கரவர்த்தி ஐயங்கார் சுவாமிகளும் சபாவோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்துருந்தா சில வருஷங்கள். அதுக்கப்புறம் அட் ப்ரெசன்ட் வந்துட்டு அங்கே குழந்தைகளோட அம்மாக்களே வந்துட்டு குழந்தைகளோட உட்காந்துட்டு அதில் ஒரு ருச்சி ஏற்பட்டு அவாலும் கீதையெல்லாம் படித்து மற்ற ஸ்லோகங்கள்லாம் அங்கே படித்தோம். அதேமாரி அடியேனும் வந்துட்டு அப்படியோ என்னோடய குழந்தையோட உட்காந்து படித்த ஒரு அம்மா தான். இப்படி நாங்கள் மூணு பேர் இப்போ வந்து கரண்ட்லி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறவா வந்துட்டு பத்மினி மேடமும் காமாட்சி மேடமும் நானும் வந்து சொல்லி கொடுத்துட்டுருக்கோம் குழந்தைகளுக்கு. எப்படி ஒரு அணில் வந்து கிஞ்சித் சகாயம் பண்ணித்து இல்லையா அங்கே சேது பந்தனம் பண்ணும்போது ராமருக்கு, அதை போல் நாங்கள் வந்து ஒரு கிஞ்சித் கைங்கரியம் அங்கே பண்ணுறதுக்கு பகவான் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கார் எங்களுக்கு. ஸ்ரீ சுப்பிரபாத சபாவில் வந்துட்டு பலவிதமான எல்லா விதமான ஸ்லோகங்களும் எல்லா சம்பிரதாய ஸ்லோகங்களும் சொல்லித்தரா. எல்லா நாளும் நடக்கிறது, அதுவும் ஃப்ரீயாக நடக்கிறது. ஒரு எல்லாருக்குமே அந்த கைங்கரியம் பண்ணி எல்லாருக்கும் அதை கொண்டு போய் பகவத் விஷயத்தை சேர்க்கணும் அப்படின்றது தான் அவளோட முக்கியமான நோக்கமாக இருக்கிறதுனால பகவான் அதுக்கு உறுதுணையாக இருந்துட்டு அதை நடத்திட்டு வரார். இங்கே வந்துட்டு ஓப்பன் ஸ்லோகா காம்படிஷன் அப்படின்ட்டு எவ்ரி இயர் நடத்துகிறா. அதில் வந்துட்டு எல்லா விதமான ஸ்லோகங்கள், அதை தவிர மியூசிக், பஜன், குவிஸ் அப்படின்னு எல்லாம் நடக்கிறா. சுப்பிரபாத சபாவோட ஒரு யூனிக் ப்ரோக்ராம் அப்படின்னுட்டா ஸ்லோகா அந்தியாட்சரி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம். நம்ம இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டோம், லைக் பாடல்களில் தான் அந்தியாட்சரி அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஸ்லோகாலேயே அந்தாட்சரி அப்படின்றத நடத்தி அது ரொம்ப எல்லாருக்கும் ரீச் பண்ணுற அளவுக்கு வந்து அதை நடத்தினா. இப்போயும் அது வந்து நடந்தது, இந்த வருஷமும் நடந்து இந்த குழந்தைகள் எல்லாம் அதில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணால் ரொம்ப எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இவ்வளோ ஸ்லோகங்களில் இந்த குழந்தைகள் வந்து அந்தியாட்சரி மூலமாக சொல்ல முடியுமா. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் வந்துட்டு அந்த ஸ்டேஜில் உட்காந்துட்டு இந்த குழந்தையெல்லாம் அழகாக வந்து பண்ணால் அந்த ப்ரோக்ராமை சக்ஸஸ்ஃபுல்லாக அது பகவான் நடத்தி கொடுத்தார். அதை தவிர குளோபல் லெவலில் கீதா சாண்டிங் காம்படிஷன் நடத்துகிறா. இப்போ கம்மிங் December 29th வந்துட்டு 3 chapters காம்படிஷனும் நடத்துகிறா. 10th, 11th, 12th chapter யார் யாரெல்லாம் விருப்பப்படுறாரோ எல்லாருமே அதில் சேர்ந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அதை ஆன்லைனில் நடத்துகிறா. இப்படி பலவிதமான நிகழ்ச்சிகள் வந்து அங்கே நடந்துட்டுருக்கு. சுப்பிரபாத சபா அப்படின்றதுக்குள்ளே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு விட்டா நமக்கு வந்துட்டு அப்பேற்பட்ட ஒரு மனசில் வந்து திருப்தி கிடைக்கும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு 30 வயசில் கிடச்சது, அவளுக்கெல்லாம் இந்த சின்ன வயசுலேயே சபாவோட ஒரு சத்சங்கம் கிடச்சி அந்த சம்மதத்தினால பலவிதமான ஸ்லோகங்களை சின்ன வயசுலேயே கற்றுக்கிறா, பஜன் பாடல்கள்லாம் கற்றுக்கிறா. அதன் மூலமாக அவள் வாழ்க்கையிலையும் ரொம்ப உயர்ந்த நிலைமைக்கு எல்லா குழந்தைகளும் போயிருக்கா. இப்படி இந்த சுப்பிரபாத சபாவில் வந்துட்டு ஒரு அடியனுக்கு சம்பந்தம் கிடைச்சதுக்கு பகவானுடைய அனுக்கிரகம் தான் காரணம். அந்த சபாவோட கைங்கரியம் மேலே மேலே அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமானை பிரார்த்திச்சுக்கிறேன். சீதாராம். ஜெய் சீதாராம். என்னோட பேர் ரக்ஷா, நான் 6th standard படிக்கிறேன். நாங்கள் சுப்பிரபாத சபாக்கு நாங்கள் எல்லோரும் கேஜியிலேருந்தே வந்துட்டுருக்கோம். இந்த சுப்பிரபாத சபா வந்ததுக்கப்புறம் நாங்கள் நிறைய காம்படிஷன்ஸ்லாம் போய் நிறைய ப்ரைஸஸ்லாம் வாங்கியிருக்கோம். இதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னா ராஜா மாமா தான். அப்புறம் எங்களோட டீச்சர்ஸ் எல்லாருமே எங்களை நிறைய ட்ரெயின் பண்ணியிருக்கா. இவ ரெண்டு பேரும் தான் நாங்கள் இவ்வளோ ப்ரைஸ் வாங்குகிறோம், அப்புறம் இன்றைக்கி நிறைய ஸ்லோகம் சொல்கிறேன்னா அதுக்கு மெயின் ரீசன் இவ எல்லோரும் தான். அண்ட் நாங்கள் இந்த மாதிரி கான்ஃபிடெண்ட்டாக இருக்கோம் அப்படின்னாலும் அதுக்கு மெயின் ரீசன் எங்களோட டீச்சர்ஸ் தான். சுப்பிரபாத சபா வந்ததுக்கப்புறம் எனக்கு ஹரிகதா பண்ணுற பாக்கியமும் கிடச்சிது. ஸோ நான் சைட் பை சைடாக ஹரிகதா அண்ட் ஸ்லோகா கற்றுன்னு இருக்கேன். ஜெய் சீதாராம்.